भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे राम हरे राम राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा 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 कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे राम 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 हरे हरे हरे। जय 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 श्री चैतन्य जय जय नित्यानंद जय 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 श्री चैतन्य जय जय नित्यानंद नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय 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 द्वैत द्वैत चंद्र चंद्र जय जय गौर भक्त गौरभक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय जय द्वैत जय चंद्र द्वैत जय चंद्र गौर जय भक्त वृंदा गौरभक्त वृंद हरे कृष्णा। वर्स इवनिंग नंबर 7 PM माताजी वर्स नंबर என்ன और दुर्गा माताजी எடுக்கறாங்க மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி மியூட்ல பேசுங்க. என்ன வேர்ட்ஸ் நம்பர் எல்லாரும் சரிங்க மாதாஜி நானே கூட ஆட் பண்றேன் மாதாஜி நான் தான் அதுலயே அட்மின் நானே கூட ஆட் பண்ணிடுறேன் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே என்ன எத்தனாவது வேர்ட்ஸ் நான் பேசுறது கேக்குதா? கேக்குது மாதாஜி ஹரே கிருஷ்ணா நான் பேசுறது கேக்குது மாதாஜி கேக்குது மாதாஜி கேக்குது ஓகே எத்தனாவது வேர்ட்ஸ் தெரியாதா? 47 சைலண்டா இருக்கீங்க அதான். 47 மாதாஜி 47 மாதாஜி 47 ஓகே. ये वत्स माता के दिया यही सब प्रसाद दंडवत कार्यामरा शमाईत சித்ரா மாதாஜி நீங்க படிச்சதே இல்லை, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு யார் நெக்ஸ்ட் படிக்கணும்னு அசைன் பண்ணி விட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. Translation, Mataji. போத் Syllabus. ஸ்லோகா அண்ட் டிரான்ஸ்லேஷன். Okay, 47. येव स्तरमत कदिया ये सब प्रसादम दंडवत करी अमरा क्षमा ही अपराधम. Translation by Srila Prabhupada ki jai. Take this prasadam of Lord Jagannath and this cloth and deliver them to my mother Sachi Devi. After offering her obeisances, please request her to excuse my offenses. Hare Krishna. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. சித்ரா மாதாஜி நெக்ஸ்ட் யார் படிக்கணும்னு சொல்லிடுங்க அப்புறமா. ஓ நான் சொல்லு. ஓகே, ஒரே செகண்ட் மாதாஜி. அண்ட் கலவதி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் ஆயிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ பிரசாதம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னோட இது ஸோ பேசிக்கலி அவர் வந்து என்ன நிலைமையில ஆனாலும் அவங்களோட அம்மாவோட ஞாபகத்தை அவங்க மறக்கவே இல்லை அப்படின்றத வந்து அவங்க ரொம்ப கிளியரா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இப்போ என்ன எதுல இருந்து கண்டினியூ ஆகுது, நம்ம ஸ்ரீவாத்சா டாக்கூர் வந்து டெய்லி சாண்ட் பண்றச்சே நீங்க எங்க இருந்தா அதாவது ஒருத்தர் ஒரு இடத்துக்கு அனுப்புறாரு. நம்ம நித்யானந்தாவை எங்க அனுப்புறாரு? இன்னைக்கு எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க. நித்யானந்தா பிரபு எங்க அமிச்சாரு அவரு? எங்க அமிச்சாரு? பெங்காலுக்கு அமிச்சாரு. அப்புறம் ஸ்ரீவாத்சா ஆச்சாரியா கிட்ட என்ன சொல்றாரு?
நீங்க வந்து சாண்டிங் பண்ணீங்கன்னா, நீங்க உங்க வீட்ல காங்கிரிகேஷன் பண்ணீங்கன்னா, நான் அங்க பர்சனலா வந்து டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு. அப்போ நித்யானந்தா பிரபு கிட்ட இருந்து எப்படி நித்யானந்தா பிரபு எப்படி ஒத்துப்பாரு சைத்தன்யா இல்லாம இருக்கிறதுக்கு? என்னோட வாய்ஸ் கேக்குதா? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. இப்போ இவ்ளோ சைலண்டா இருக்கீங்க? அது பத்தின நாலேஜ் இல்லாதனால அமைதியா இருக்கும் இல்ல மாதாஜி. இல்ல பிரபு, நாலேஜ் சரி, சம்மந்தம் இல்ல. நேத்து தான் சொன்னேன், அதனால தான். ஹரே மறந்துட்டோம் கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஓகே. ஸோ பேசிக்கலி நித்யானந்தா பிரபு கிட்ட அவர் ப்ராமிஸ் பண்றாரு, நான் பெர்மனெண்டா உன்னோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. என்னோட ரிக்வெஸ்ட் வந்து பேப்பர் பேனால வந்து எழுத ட்ரை பண்ணுங்க, அட்லீஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். எதுக்குன்னா, நிறைய கிளாஸஸ் நீங்க அட்டென்ட் பண்றீங்க. ஸோ ஆப்வியஸ்லி பிரெயின் லோட் ஆகும். ஆனா இன்னொன்னு என்னன்னா, நம்ம வந்து எப்படி ஒரு தீர்த்த யாத்திரா போறச்சே கூட முன்னெல்லாம் எக்ஸிபிஷன் மாதிரி போவோம், கட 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 கடன்னு எல்லா இடமும் பார்த்துட்டு வருவோம். கடைசியில என்ன பார்த்தோன்னே ஞாபகம் வராது. ஆனா இப்ப வந்து ஒரு தாம்க்கு போனா அந்த ஸ்தல பெருமைகள் எல்லாம் கத்துக்கிட்டே ஏன் போறோம்? ஏன் சத்சங்ல போறோம்? ஏன்னா வி கேன் கனெக்ட் டு த லார்ட்ன்றதால. ஸோ அதே பாவத்தை நம்ம வரணும்னா நம்ம ஓகே கேட்கறேன்னா ஸ்ரவணம் இம்பார்ட்டன்ட். பட் எவ்வளோ ஆழமா ஸ்ரவணம் பண்றோமோ அவ்வளோ ஆழமா வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ரைட். ஏன்னா எவ்வளோ இப்போ வந்து பரீட்சித் மகாராஜ் மாதாஜி அந்த லெவலுக்கு நம்ம வர முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கலாம், கரெக்ட். ஆனா பரீட்சித் மகாராஜ் உண்டி இல்ல, துண்டுக்காரி பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு பேயா இருந்து தப்புகள் பண்ணதும் அவன் ஸ்ரவணம் அவ்வளோ கீனா இருக்கிறதால மோட்சம் வந்துச்சுன்னு. ஸோ ஸ்ரவணம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் சாண்டிங் ஒண்டி இல்லாம மோட்சத்துக்கு சாண்டிங்லயும் நம்மளுக்கு ஸ்ரவணம் வேணும், கீர்த்தனப்பமும் நம்ம ஸ்ரவணம் வேணும். ரைட். ஏன்னா ஸ்பீக்கர் எப்படி இருந்தாலும் பேசினாலும் நான் பேசுறதுல எனக்கு தெரியும். ஆனா நீங்க கேட்கறது வந்து உங்களால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்னா நம்ம, அதனாலதான் பிரபுபாத் சொல்வாரு டீச் பண்ணணும் அப்படின்னு. இப்போ டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாங்க ஸ்கூல்ல. எதுக்கு அப்படின்னா அவங்க பேசி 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 ப்ராக்டிஸ். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலிட்டிலையும் அதே தான். நம்ம ஒரு லைன் தெரிஞ்சாலும் அந்த ஒரு லைன் 4 பேருக்கு சொன்னோம்னா அது ரொம்ப கிளியரா ரெஜிஸ்டர் ஆகும். அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்டான ஒரு சுச்சுவேஷன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் போலாம். தாரா சேவா சாதியாமி கரியாச்ச சந்நியாசா தர்ம நாஹி கரியாமி நிஜ தர்ம நாஷா. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி. அவங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன். பத்மா மாதாஜி நெக்ஸ்ட். சாரி. பிரே- கிருஷ்ண நான் மாதாஜி படி ஸ்லோகம் இல்ல, நான் பத்மா மாதாஜி படிக்கிறேன். படிச்சுட்டு பத்மா மாதாஜி நெக்ஸ்ட் யார் படிக்கணும்ன்றதும் நீங்க மேனேஜ் நான் பண்ணிருங்க இன்னைக்கு. படிக்கிறேன் மாதாஜி. தாரா பத்மா சேவா மாதாஜி மேனேஜ் பண்ணட்டும். ஹரே கிருஷ்ணா. எஸ், சொல்லுங்க சொல்லிடுறேன் மாதாஜி. மாதாஜி. தாரா ம். சேவா சாடியாமி கரியாசி சந்நியாச தர்ம நகே கரி ஆமி நிஜ தர்ம நாஷ. நான் என் அன்னையின் சேவையை கைவிட்டு சந்நியாசம் ஏற்றுள்ளேன். உண்மையில் நான் இவ்வாறு செய்திருக்க கூடாது. ஏனெனில் இவ்வாறு செய்ததால் நான் எனது தர்மத்தின் கொள்கைகளை அழித்து விட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரேமா மாதாஜி will read. ஓகே. இல்ல அதுக்கப்புறமும் யாரெல்லாம் படிக்கணும்ன்றது பிரேமா மாதாஜி முடிச்சு இன்னைக்கு ஃபுல்லா கோஆர்டினேட் பண்ணுங்க, இன்க்ளூடிங் தானிஷி மேம் கிளாஸ். நேத்து தானிஷி மேம் பாகவதம் எடுத்தாங்கல்ல? எடுத்தாங்க எடுத்தாங்க ஓகே மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து எங்க அம்மாவுக்கு வந்து அம்மாவை இப்படி விட்டுட்டு வரக்கூடாது, இட்ஸ் அகெயின்ஸ்ட் ரிலீஜியஸ் பிரின்சிபல். ஸோ பேசிக்லி ரிலீஜியஸ் பிரின்சிபல் என்ன சொல்றது, இப்போ வந்து ஒருத்தர் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது இஃப் யூ ஹேவ் எல்டர்லி பேரண்ட்ஸ் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பண்ணது கரெக்டா தப்பா? மனைவியை விட்டுட்டு ஆஹ் அப்புறம் அம்மாவை விட்டுட்டு சன்னியாசம் எடுத்தது தப்புதான் மிஸ், தப்புதான். தப்பு. கரெக்ட் தான் யார் மாதாஜி. தப்புன்னு யார் சொல்றாங்க? கரெக்ட் நான் சொல்றேன். கரெக்ட் தான் சொல்றேன் மாதாஜி. மீனாட்சி கரெக்ட்னு சிலர் மீனாட்சி சொன்னாங்க. பேசுறாங்க. மாதாஜி. மீனாட்சி சொல்றேன் மாதாஜி. மாதாஜி ஓகே. நானு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இந்த மாதிரி அதே மாதிரி இது ஒரு சைட்ல இன்னொரு விஷயத்துல பாத்தீங்கன்னா, ஐஸ்வர்யா மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சின்ன குழந்தை, ரைட்? இப்போ ஐ திங்க் 3 வயசு. அந்த குழந்தை பிறக்கச்சே இவனை சன்னியாசியா நான் வளர்க்கணும், ஈ ஷுட் பி இந்த டெம்பிள், அவன் சன்னியாசி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கரெக்டா தப்பா? ஒரு குழந்தை started பிறக்க screen sharing சரி வருது. ஆனா மாதாஜி. திரும்ப அந்த cursor அது cursor ஓகே வரைக்கும் மாதாஜி. மாதாஜி. குழந்தைய இதுல மாத்துறதுங்கிறது நிறைய அந்த கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்திருப்பாரு, நிறைய கேட்டு இருந்திருப்பாரு, அதனால குழந்தைய அதுல விடணும்னு நினைச்சிருந்திருப்பாரு. பட் ஒய்ஃபையும் அவங்களையும் விட்டுட்டு போனா அது கடமை தவறி இந்த மாதிரி இல்லையா? வெரி நைஸ், பியூட்டிஃபுல் டயலாக். ஓகே. விஜயகுமாரி மாதாஜி, நீங்க என்கிட்ட பேசுறீங்களா, நீங்களே பேசிக்கிறீங்கன்னு தெரியல. ஏன்னா பாதி நேரம் வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தீங்க. வர அட்மின் மாட்டேங்குது கால். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட் மியூட் போடலாம். ஓகே. இப்போ வந்து இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னன்னா, வெரி நைஸ்லி மீனாட்சி மாதாஜி சொன்னாங்க. கடமைன்னா என்ன? மீனாட்சி மாதாஜி ஒண்டி ஆன்சர் பண்ணுவாங்க. அவரவர்களுக்கான
கடமைன்னா நம்ம என்ன அவரவர்களுக்கான தொழில் மாதாஜி. பிரேமா என்னென்ன மாதாஜி, நம்ம மீனாட்சி மாதாஜி ஆன்சர் பண்ணட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி, நம்ம கடமைன்னா நம்ம பிறந்துட்டு எந்த வேலையில நம்ம இருக்கோமோ அந்த ஒர்க்கை வந்து நம்ம கரெக்டா செஞ்சிடணும். எக்ஸலண்ட். என்ன சோ நம்ம நமக்கு எந்த ஒரு வேஷம் கொடுத்திருக்காங்களோ அந்த வேஷத்தை கரெக்டா முடிக்கணும். வெரி அதுதான் கடமை. பியூட்டிஃபுல்லி கொண்டு வந்தாங்க. எந்த வேஷம் கொடுத்திருக்காங்களோ அந்த வேஷத்தை பண்றது கடமை. ஓகே, சோ பேசிக்கலி இங்கிலீஷ்ல, தமிழ்ல கடமை. இதுக்கு பேர் வந்து ஸ்வதர்மா அப்படின்னு சொல்லுவோம் சான்ஸ்கிரிட்ல. சேம் நீங்க சொல்ற மீனிங். அதாவது நான் ஒரு மனைவியா, இல்ல ஒரு அம்மாவா, ஒரு குழந்தையா, இது ஆஃபீஸ்ல எடுத்தானா வாட் எவர் ஐ எம் ரைட், அந்த ஜாப் எடுக்கிறது இட்ஸ் மை டியூட்டி கால் ஸ்வதர்மா. அப்போ ஆண்டவனை கும்பிடுறது எந்த கேட்டகரியில வருது? பக்திகள் முறையில போயிடுது. மீனாட்சி மாதாஜி உண்டி. மாதாஜி, ஆண்டவனை கும்பிடுறோம் ரைட்டு. பட் எனக்கு நான் சமயத்துல வந்து ராமர் கொஸ்டின் ஆண்டவனை கும்பிடுறது எந்த கேட்டகரியில வரும்? கேட்டகரின்னு சத்துவ குணத்துல வருது. பக்தி சத்துவ குணத்தை வருது. ஒரே ஒரு செகண்ட். இப்ப ஸ்வதர்மா வந்து நம்ம செய்யும் செயல்கள்னா மத்தவங்க எல்லாரும் ஆன்சர் பண்ணலாம், யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா. ஆண்டவனை கும்பிடுறது எந்த தர்மால வருது? மாதாஜி, அந்த சுதர்மத்தை செய்யறதையும் அந்த கடமையோட பக்தியோட செய்யணுங்கிறதுக்காக அது என்ன தர்மத்துல வருது? டேஷ் தர்மா. சொல்ல தெரியல எனக்கு. ஓகே ஓகே, அதால எல்லாருக்கும் ஓபன் பண்ணிருக்கேன். அது என்ன தர்மா? பரோதர்மம். ஓகே, பரோதர்மா ஒரு வேர்டு. இன்னொரு வேர்டு ஓகே, வெரி நைஸ் வேர்ட், பரோதர்மா. தட் மீன்ஸ் டாப் மோஸ்ட் தர்மா. இன்னொரு வேர்டு வந்து சனாதன தர்மா. ஸோ பேசிக்லி என்னன்னா, 2 தர்மங்கள் இருக்கச்சே வாட் ப்ரிசீட்ஸ் மோர்ன்றது இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2 குழந்தைங்களும் அம்மா கரெக்டா கவனிக்கணும், கரெக்டா இல்லையா? கரெக்டா. இப்போ சாப்பாடு குடுக்கறச்சே அம்மா எந்த விஷயத்துல, அதாவது சாப்பாடு பிராயபட்சம் பண்ணாம குடுக்கணும், கரெக்டா? ஆனா பெரிய குழந்தைக்கு சாப்பாடு வைக்கிறச்சே சின்ன குழந்தை வீர்னு அழுது வச்சுக்கோங்க, அதாவது 2 மாச குழந்தை, அம்மா வந்து பெரிய குழந்தைக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டு கையெல்லாம் கழுவிட்டு போய் சின்ன குழந்தை ஃபீட் பண்ணுமா, இல்ல உடனே எடுத்துட்டு போய் ஃபீட் பண்ணுவாங்களா? உடனே போவாங்க. இல்ல, உடனே போயிடுவாங்க. ரெண்டு குழந்தையும் ஈக்குவல்னு நீங்க எல்லாம் தான் சொன்னீங்க. இப்ப ஏன் மாத்துறீங்க டாபிக்க? மாதாஜி, குழந்தை சின்ன பிரியாரிட்டி இருக்குல்ல மாதாஜி. என்ன மாதாஜி? வெரி நைஸ். மீனாட்சி மாதாஜி. மீனாட்சி மாதாஜி கரெக்ட் வேர்ட் யூஸ் பண்ணாங்க. பிரியாரிட்டி இருக்கு இல்லையா? பிரையாரிட்டி. தமிழ்ல பிரையாரிட்டிக்கு என்ன சொல்வீங்க? முக்கியத்துவம். முக்கியத்துவம், ரைட்? சோ சிச்சுவேஷன், முக்கியத்துவம்னா இம்பார்ட்டன்ஸ், பிரையாரிட்டி அது இல்ல. அதாவது அந்த சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, பிளேஸுக்கு. அதே மாதிரி ஸ்வதர்மான்றது வந்து நம்ம செய்யும் கடமைகள். சனாதன தர்மான்றது நம்மளுக்கு ஆல்ரெடி இருக்கிற கடமைகள், ரைட்? சோ அந்த மூமெண்ட்டுக்கு நம்ம ஸ்வதர்மா பண்ண வேண்டியதா இருந்தாலும் சனாதன தர்மா வில் ஆல்வேஸ் டேக் பிரசிடென்ஸ். எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு டிராமா, மாதாஜி நல்லா சொன்னாங்க, நம்ம இந்த ரோல் கொடுத்துருக்காங்க, வி ஆர் டூயிங் த ரோல். நான் வந்து ஒரு ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ என்ன டிராமா பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அந்த டிராமால வந்து நான் நல்லா இருக்கேன், பர்ஃபெக்டா ஆக்ட் பண்றேன். என்னோட டிராமால வந்து ஒருத்தர் ஹஸ்பண்டா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டிராமால வந்து அவருக்கு வந்து நான் ஹெல்ப் பண்றேன், சேவை பண்றேன் எல்லாமே. அந்த இன்டர்வல் டைம் நான் எப்பவுமே கேட்பேன், என்னோட ஆக்சுவல் ஹஸ்பண்ட் வந்தாருன்னா இப்போ நான் போய் அவரை பார்த்தா நீங்க எல்லாம் சீ என்ன மாதாஜி 2 ஹஸ்பண்ட் மெயின்டைன் பண்றீங்கன்னு சொல்வீங்களா? என்ன மீனாட்சி மாதாஜி? இல்ல, ஏன்னா மை ஒரிஜினல் ஹஸ்பண்ட் இஸ் ஹூ ஐ அம் டூயிங், ரைட், மை புருஷா. சோ அது கரெக்ட். அதே மாதிரி ஒரு இன்டர்வல் டைம்ல நான் ஃபுல் டிராமா பண்ணணும், நான் பாதியில போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, அப்பா கூட இருக்கலாம், ஆனா என் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிடுறாரு, இது ஒரு எமர்ஜென்சி வா அப்படின்னு நான் போயிட்டு எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டு நான் கிளம்புறேன்னா அது வந்து மாதாஜி நீங்க பெரிய பாவம், தப்புதான். தப்பே இல்லை நான் சொல்லல. ஐ எம் லீவிங் ஒன் நீங்க என்ன சொல்றீங்க? அச்சோ போயிட்டாங்க அவங்க அவங்க ஹஸ்பண்ட சொல்வீங்களா? சரியா கேட்கல. ஹரே கிருஷ்ணா. சவுண்ட் ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? சவுண்ட் போயிடுச்சுப்பா. தெரியல, திருப்பி சிக்னல். சொல்லுங்களேன். சரி, இப்போ வந்து அந்த ஆக்டிங் ஹஸ்பண்டோட இருக்கச்சு இன்டர்வல் டைம்ல அவர் வந்து நீ வா எனக்கு ஒரு பொய்யே அப்படின்னா இல்ல இது ஒரு பயங்கரமான சிச்சுவேஷன் வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னா, இப்ப விட்டுட்டு டிராமால இருக்க ஹஸ்பண்ட் ஓடிட்டா அப்படின்னு சொல்லுவீங்களா? மீனாட்சி மாதாஜி. மாதாஜி, உங்க சவுண்டே கச்சாமிச்சான்னு கேட்டது, கரெக்டா கிளியராவே இல்ல. எல்லாருக்குமே கிளியரா இல்லையா, எனக்கு மட்டும் இல்லையான்னு தெரியல. நீங்க என்ன கொஸ்டின் பண்றீங்கன்னு பாதியில போயிடுச்சு அப்படியே.
பிரேக் ஆகுது திருப்பி சொல்லுங்களேன், திருப்பி சொல்லுங்களேன். மாதாஜி வெளில போயிட்டாங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். வருவாங்க மாதாஜி. தேங்க்யூ சார். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் யாருக்காவது ராம். புரிஞ்சுதா? உங்களுக்கு கேட்ட கொஸ்டின் யாருக்காவது புரிஞ்சுதுன்னா சொல்லுங்களேன். அஜி, மாதாஜி அதாவது டிராமால ஆக்ட் பண்ணும்போது இன்னொருத்தரோட அதாவது ஹஸ்பண்ட்ன்ற முறையில என்னுடைய ஒரிஜினல் ஹஸ்பண்ட் அதை ஏத்துக்குவாரா அப்படின்னு கேக்குறேன். அவர் கூப்பிட்டா இவங்க போக முடியுமா? கூப்பிட்டா இப்ப சினிமால நடிக்கிறாங்கல்ல ஹஸ்பண்டோட ரோல்ல, ஆமா, ஆமா. அப்ப அவங்க நடிக்காமையா இருக்காங்க? அத பொழப்புக்காக வந்து நடிக்கிறாங்கல்ல. அதாவது இவங்களுடைய ஒரிஜினல் வந்து இவங்களை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருந்திருப்பாங்க. அவங்க கிட்ட ஒரு சாரி மாதாஜி, ஐ திங்க் சிக்னல் மாறிச்சு. ஓகே, சோ இப்ப வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து இன்டர்வல் டைம்ல வந்து கூப்பிடுறாரு, இப்ப நான் போறேன் அப்படின்னா, இப்ப வந்து அதை வந்து நீங்க வந்து ஒரு எமர்ஜென்சி நான் போறேன்னா டெஃபினட்டா தப்பு தான் டிராமா விட்டு போறது. பட் அந்த நிர்பந்தம் வந்து நான் போனேன்னா மாதாஜி வந்து விட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்வீங்களா? சொல்ல மாட்டோம் மாதாஜி. சொல்ல மாட்டேன் இல்ல மாதாஜி. இல்ல, அப்ப பர்மிஷன் கேட்டுட்டு தான் போறோம். வெரி பியூட்டிஃபுல்லி ஆன்சர் பண்ணிட்டாங்க மாதாஜி. ஆன்சர் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் போகணும். எக்ஸாக்ட்லி. ஸோ அதே மாதிரி சன்னியாசம் எடுக்கிறச்சே கூட யூ டேக் த பெர்மிஷன் ஆஃப் த பேரண்ட்ஸ் அண்ட் த வைஃப் அண்ட் ஒன்லி கோ. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா கூட பாத்தீங்கன்னா அதுக்கு தான் அவர் சொல்றாரு. அவங்க அம்மா கிட்ட அவர் ப்ராமிஸ் பண்ணுவாரு, நான் வந்து இங்கதான் இருப்பேன், நான் இந்த இடத்துல தான் இருப்பேன், இந்த இடத்துல வந்து இருக்கிறது ஒண்டி இல்லாம நான் வந்து, அதாவது அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரிஜினலி அவர் எங்க இருக்கணும்னு விரும்புறாரு? ஒரிசா. அவர் இருக்கிறது மாயாப்பூர். ஆனா அவர் வந்து கிளம்பி பிருந்தாவன் ரைட் ஜெகன். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல நீ பக்கத்துலயே தான் இருக்கணும், அதனால நீ வந்து ஜெகநாத் ஓகே, பட் நீ ரொம்ப அந்த தூரத்துக்கு அளவுக்கு எல்லாம் முதல்ல ஒத்துக்குவாங்களா மாதாஜி போறதுக்கு? அவங்க சோ கொஞ்சம் பேசிக்கலி நம்ம ஆர்வம் எவ்வளவு இருக்குன்றத வச்சு ஒத்துப்பாங்க, ரைட்? சோ இது ஒரு பாயிண்ட். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய எல்லாருமே சன்னியாசியா வந்திருக்காங்க நாமனிஷ்ட பிரபுவோட சேர்த்து, ரைட்? பிரம்மச்சாரின்னு சொல்லுவோம், பட் பேசிக்கலி ஃபேமிலி விட்டு இங்க வந்து சேருது. அப்ப வந்து எல்லாரும் யாருமே ஓடி வந்தவங்க இல்ல, அதுவும் கலியுகத்துல கண்டிப்பா இல்ல. ஆனா இது அக்செப்டட். சரி மாதாஜி ஒத்துக்கவே இல்லை, ஆனா சன்னியாசி தான் ஆகணும்ன்ற நிர்பந்தம் வந்துச்சுன்னா ஏன் கலியுகத்துல அதை என்கரேஜ் பண்ணலன்னா, நிறைய பேர் ஓடி வரதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கும். எனக்கு வீடு வேணாம்ப்பா, ப்ரெஷர் பா. நிறைய தடவை எவ்வளவு தடவை நம்ம எல்லாம் வீட்டு விட்டு ஓடி போடணும்னு நினைச்சிருக்கோம், சின்ன வயசுலயும் சரி இப்பவும் சரி. நான் நினைச்சிருக்கேன்ப்பா, அப்பப்பா வேணாம்பா விட்டு ஆமா போயிடலாம்பா அப்படின்னு. கரெக்ட். நிச்சயமா இட்ஸ் அ சார். மொமெண்டரி சிச்சுவேஷன், நாங்களாம் போயிருக்கோம் ரைட்? மாதாஜி, போயிருக்கோம் நாங்களாம். சர்வ பிரபு பிராக்டிகலாவே சொல்லிருக்காரு. வெரி வெரி நைஸ். சோ இப்ப வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துட்டீங்களா பிரபு? சோ அதனால எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்மளால டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது, இதை விட்டு ஓடுறதுக்கு எடுக்கிறோமா இல்ல நிஜமாவே கிருஷ்ணர் மேல பிரேமையான்னு தெரியாது. இன்னைக்கு கூட நம்ம நினைப்போம், சீ எனக்கு கிருஷ்ணர் மேல பிரேமைனாலதான் நம்ம இப்படி வரோம் அப்படின்னு. சோ ஆனா எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த மாதிரி கிருஷ்ணர் மேல பிரேமைனாலதான் வருமா இல்லையான்றதே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி இல்யூஷன்ல இருக்கோம், ரைட்? இப்போ கிருஷ்ணான்றது நம்மளுக்கு நேச்சுரல் லவ்வா இல்ல அதுவே வந்து ஒரு மயக்கத்துல ஒரு ஃபேண்டசில இருக்கோமா தெரியாது. எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் இஸ் ட்ரூ. ஆனா நம்ம விட்டு வந்தோம்னா அப்போ வந்து நம்மளுக்கு அச்சோ வேணாமே, அங்கேயே நல்லா இருக்கே, நான் கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கேன்னு சொல்லிட்டு சன்னியாசமா உட்காந்துட்டு சரவண பிரபு எடுத்துக்கலாம், பிரம்மச்சாரி ஆசிரத்துல உட்காந்துட்டு என்னோட வைஃப் என்ன பண்றா, என்னோட குழந்தை என்ன பண்றா, சின்னப்ப ஸ்கூல்ல நான் இந்த குழந்தைய பார்த்தேனே, அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கா காலேஜ், இதெல்லாம் தான் தோணும். தப்புன்னு சொல்லல, பட் இட்ஸ் a natural tendency. So மீனாட்சி மாதாஜி சொன்னது வெரி நைஸ். கர்மணேவாதிகாரஸ்ய மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேது பூர்மாதே கர்மணி. சோ கர்மத்தை செய், பயனை எதிர்பார்க்காத, நான் தான் இன்ஸ்ட்ருமெண்டல். இன்னைக்கு சித்ரா மாதாஜி பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க, நீ கொடுக்குற அந்த 0.1% கூட நான் கொடுத்தேன் அப்படின்ற இது எடுக்காத, அதுக்குன்னு கர்மம் செய்யாம இருக்காதன்றத சொன்னாரு. எப்போ சொன்னாரு? எத்தனாவது சாப்டர்ல சொன்னாரு? எத்தனாவது சாப்டர்? 3வது சாப்டர் மாதாஜி. 2வது சாப்டர், ரைட்? சோ பிகினிங்ல அவர் சொல்றாரு. நவ் கடைசியில மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லாஸ்ட் ஸ்போக்கன் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் கிருஷ்ணா என்னது? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம். கம்ப்ளீட் பண்ணுங்க மாதாஜி. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் த்வாம் சர்வ பாபேபியோ மோட்சயிஷ்யாமி மா சூசக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ஸ்மா சுச்சகன்னா என்ன அர்த்தம்? நீ நீ கவலைப்படாதே, பயப்படாத, கவலைப்படாதே. பயப்படாத, டோன்ட் பி ஸ்கேர்ட், ரைட்?
பயப்படாது. டோன்ட் வரி இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு, இது பயப்படாத எல்லாமே. சோ இது ஏன் சொல்லியிருக்காருன்னா, சர்வ தர்மா பரித்தியாகம் செய். என்ன தர்மா? ஸ்வதர்மாவையும் பரித்தியாகம் செய்யலாம். நான் மனைவி, நான் கணவன், நான் தந்தை, நான் இதுன்றதையும் நீ தியாகம் செஞ்சுட்டு நீ சரஞ்சரன்னா மோட்சம் நான் கொடுப்பேன், நீ பயப்படாதன்னு எது கொடுக்குறாருன்னா அவர் கேரண்டி கொடுக்குறாரு. எப்பவுமே 2 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருந்தா த லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வில் டேக் பிரசிடென்ஸ். ரைட்? இப்போ நானே வீட்டுல இருந்து வெளில போறச்சு, நான் தட்டினா டோரை தர, ஆனா யார் தட்டினாலும் டோரை திறக்காத, சவுண்ட் கேட்டவுடனே கிட்ட வர, ரொம்ப லேட் பண்ணாத டோர் திறக்கிறதுக்கு நான் சொல்றேன். அப்புறம் ஆனா யார் தட்டினாலும் திறக்காத அப்படின்னு சொன்னா என்ன திறக்கணும்? 2வது, ரைட், நான் தட்டினா கிட்ட வரணும், ஆனா நீ டோரை உடனே திறக்க கூடாது யார் தட்டினாலும் அப்படின்றத பிரசிடென்ஸ் ஆகும். திரும்ப அந்த அம்மா நீ தான் தொட்ட உடனே திறக்கிற அப்படி என்னன்னா இல்ல, ஆனா நான் என்ன சொன்னேன், வேற யார் தட்டினாலும் திறக்க கூடாது, செகண்ட் ஒன் வில் டேக் பிரசிடென்ஸ் எப்பவுமே. அதே மாதிரி இங்க கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு, நீ தர்மத்தை செய் அண்ணாரு. ஆனா அந்த தர்மத்தை எனக்கோசரம் செஞ்சேன்னா இஃப் யூ கிவ் அப் கிரேட். ஆனா நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாலும் நான் அந்த பாவத்துல இருந்து, சோ நீ டியூட்டி செய்யலன்னா எஸ் இட் இஸ் ராங். ஆனா அந்த எனக்கோசரம் கம்ப்ளீட்டா விட்டு வந்தேன்னா அந்த பாவத்தையும் ஐ வில் ரப் இட் ஆஃப். சோ மீனாட்சி மாதாஜி நீங்க சொன்ன கேள்விக்கு 2மே கரெக்ட் ஆன்சர். விட்டுட்டு போக கூடாதுன்னா போக கூடாது. ஆனா எந்த சிச்சுவேஷன்ல 100% கிருஷ்ணா கான்சியஸ்க்கு வந்தா, அன்பார்ச்சுனேட்லி நம்ம அந்த நிலையில இல்ல. சர்வ பிரபு சொன்னார், நான் வீட்டை விட்டு ஓட்டு போனேன். பிரபு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டீங்களா இல்ல போனவர் வரவே இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. வந்ததுனால தானே இங்க இருக்காரு. உங்களோட வந்ததுனால இருக்க தானே மாட்டாரு. மாதாஜி சோ வந்துட்டு எதுக்கு நான் சொல்றேன்னா இதே நிலைமை ஆகும். இப்போ கிருஷ்ணா கான்சியஸ் தான் பெஸ்ட்னு போனோம், அவர் எதுக்கோசம் போறாரு? அந்த டைம் இருக்கிற மன வருத்தத்திலயோ கோவத்திலயோ நம்ம எல்லாம் நினைச்சது நம்மளால செய்ய முடியல, தைரியம் இல்ல, அவர் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி நம்ம எல்லாம் அப்பா கிருஷ்ணருக்கு போலாம் அப்படின்னு நினைக்கச்சு ஒருத்தர் போனாருன்னா திரும்ப வர மாட்டாங்கன்னு, அவங்க வருவாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு இன்னும் கிருஷ்ணர் மீது ஈடுபாடு இல்ல, அந்த ஆன்மீக மேல இருக்கிற குழந்தைகள். வெறுப்புல போறாங்க, நேத்தி. அதனால பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஆக்சுவல்ல பார்த்தோம்னா ஆர் யூ அலவுட் டு டூனா எஸ், பெர்மிஷன் சீக் பண்ணிட்டு வாங்கன்னு இந்த காலத்துல ஏன் சொல்றாங்கன்னா அந்த பெர்மிஷனோட வரணும் அப்படின்னு. பத்மா மாதாஜி சொன்னாங்க பாருங்க, அலோவ் பண்ணலன்னா எப்படின்னா அம்மா அப்பாலாம் இருந்தாங்க டொபக்குன்னு விட்டுட்டு வரக்கூடாது, யூ ஷுட் மேக் ஷுர் தட் தே ஆர் ஹேவிங் தர் லிவிங்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா நம்மளுக்கு டைம் இருக்கு. பிரம்மச்சாரி எடுத்து சில 7 இயர்ஸ் அப்புறம் தான் ஒஃபிஷியலி பிரம்மச்சாரி அந்த ரூலே கொடுப்பாங்க எக்ஸாம் எழுதி. எதுக்கு சொல்றாங்கன்னா அதுக்குள்ள நம்ம மாறலாம். எல்லா காஸ்ட்லயுமே இருக்கு. கிறிஸ்டியன்ஸ் கூட நன் ஆகணும்னா 7 வருஷம் இருக்கு. 7 வருஷத்துல மனசு மாறிச்சுன்னா திரும்ப போலாம். ஆனா அவங்க ரிக்ரெட் பண்ணக்கூடாதுல்ல, ஐயோ 7 வருஷத்துல அதுக்குள்ள என்னோட அம்மா அப்பாக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதனாலதான் 7 வருஷம்ன்ற அந்த தடையே கொடுத்திருக்காங்க. ஸோ யூ ஷுட் ஆக்சுவலி பி இன்வால்வ் இன் தட் 7 years ஆஃப் இது அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காங்க. மீனாட்சி மாதாஜி நீங்க சொன்னது கரெக்ட், ஸ்வதர்மாவை விடக்கூடாது. ஆனா சனாதன தர்மான கிருஷ்ணா கான்சியஸ்கோசரம் விடலாம். ஆனா கலியுகத்துல இட் இஸ் நாட் அப்ளிகபிள். ஏன்னா நம்ம விட்டா நம்மளால ஃபாலோ பண்ண முடியாதுன்றதால we will still do our duty, settle the things and go. சரிங்களா? ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிளியர்? மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எலிவேட்டட் சோல்ஸ் எல்லாரையும் பார்த்தோம்னாலே பின்னணி கண்டிப்பா இது இல்லாம அவங்க இந்த இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் எல்லாம் பண்ணிருக்க முடியாது இல்லையா மாதாஜி? பிரபுபாதர் ஆகட்டும், எலிவேட்டட் சோல்ஸ் நிறைய அதான் பேர் நேச்சுரலா வந்துச்சு பிரபு. கரெக்ட். இப்ப அப்படியும் சொல்ல முடியாது பிரபு. நிறைய குருக்கள் பாத்தீங்கன்னா கிரஸ்த ஆசிரமத்திலயும் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபா மேரி ஆயிட்டு கூட பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க. பட் வாட் எவர் செட் அண்ட் டன், சன்னியாசி என்ற ரோல் இஸ் ஹையர். அதனாலதான் சொல்றாங்க பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகா என்ன? அன்யாபிலாஷ். அன்யாபிலாஷிதா. சூன்யம். எந்த அபிலாஷமும் இருக்கக்கூடாது, எந்த ஆசைகளும் இருக்கக்கூடாதுன்றதுதான் பிரபு சொன்ன பாயிண்ட். வெரி வேலிட். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா சன்னியாசி ரோல் தான் டைரக்ட்லி சூன்யத்துல வரும். அவங்களுக்கும் ஆசைகள் இருக்கலாம், பட் அந்நிய அபிலாஷத்தால்னா அதர் ரோல்ஸ் நம்ம எப்படியாவது கனெக்ட் ஆயிருப்போம், இல்லாம இருக்கவே இருக்காது. there will be a tinge of அபிலாஷம். இப்போ பிரபு சர்வ பிரபு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இப்போ ஜென்ரலா சொல்றேன், யார் வேணா பொண்ணோ பையனோ, நான் டிவோஷனல் சர்வீஸுக்கோசரம் எனக்கு ஏத்த மனைவியை கொடு, ஏத்த கணவனை கொடு அப்படின்னு வேண்டது பியூர் டிவோஷனல் சர்வீஸா இல்லையா? பியூர் மாதாஜி. பியூர் அது. பியூர் தான். இதுதான் மாதாஜி. It is ஆனா not அப்ப pure லைஃப் devotional வேணும்னு service. ஆசை இருந்தாதான் கரெக்ட் மாதாஜி. அப்ப லைஃப் வேணும்னு ஆசை இருந்தா அது கரெக்ட். லைஃப் வேணும்னு ஆசை இருந்தா எப்படி இருந்தாலும் இட் இஸ் நாட் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். அப்பனா நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு கண்டிஷனு, நான் டிவோஷன் பண்ணணும்னா எனக்கு சப்போர்ட்டிங் வைஃப் இருக்கணும்ன்றது பண்றோம். உங்களுக்கு புரியுதுங்களா? சி நான் என்ன சொல்றேன், டிவோஷனல் சர்வீஸ் இஸ் இட் இண்டிவிஜுவல் ஆர் இட் இஸ் ஜாயிண்ட்? இண்டிவிஜுவல். சி உபாசனா காண்டா வேணா ஜாயிண்ட். அதாவது எனக்கு மனைவி இருந்தாதான் நான் ஹோமம் பண்ண முடியும், நான் மனைவி இருந்தாலும் பண்ணணும். இனிஷியேஷன் எல்லாரும் எடுத்தீங்களே, இனிஷியேஷன் எடுத்து அவங்களுக்கு எத்தனை பேர் ஸ்பவுஸ் வந்தாங்க?
ஜீரோ. ஹரே கிருஷ்ணா. மனைவியை டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு தான் மாதாஜி 100% மனைவி இல்லைன்னா கையும் ஓடாது காலும் ஓடாது. அப்பனா என்ன நீங்க நம்புறீங்க? பௌதிகத்தை டிபெண்ட் பண்ணிருக்கீங்க. வெரி பியூட்டிஃபுல். ஏன்னா இதை விட கிளாசிக் எக்ஸாம்பிள் நான் என்னையே எடுத்துக்கிறேன் பிரபு. ஐ எம் a வெரி டிபெண்டன்ட் பர்சன். வெரி டிபெண்டன்ட். நான் ரோடு கிராஸ் பண்றது கூட இப்ப யாராவது இருக்காங்களா அப்படின்னு பாக்குற அந்த லெவலுக்கு. நீங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸே கேளுங்களேன், மாதாஜி அப்படின்வாங்க. அந்த லெவலுக்கு வந்து நான் பேக்கு. ஆனா டிவோஷனல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்னு நான் சொல்வேன் பர்சனலாவே. டோட்டலி சப்போர்ட் ஸ்பவுஸ் கிட்ட இல்லைனாலும் டிவோஷனல் சர்வீஸ் நத்திங் ஸ்டாப்ஸ் மீ ஃப்ரம் டூயிங் டிவோஷனல் சர்வீஸ். இது வந்து நான் சொல்ல, பட் எதுக்கு சொல்றேன்னா the relationship between Krishna and you is personal. Just like husband and wife relationship is personal. எல்லாத்தையும் வெறுத்துட்டு எல்லாத்தையும் வந்து முடிச்சிட்டு தான் நம்ம கான்சியஸ்க்கு போனோம் அப்படின்னா நடக்காத காரியம். வெரி நைஸ். கான்சியஸ்க்கு போனோம்னா நடக்காத விஷயம். ஆனா பிரபு வெரி நைஸ்லி சொன்னாரு. அதாவது மனைவியை டிபெண்ட் பண்ணியிருந்தா, இது மனைவி கல்யாணம் ஆனா அப்ளிகபிள். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க பிரபு மனைவி? சோ மனைவி நல்லா இருந்தாதான் நான் பக்தி பண்ண முடியும் நம்ம அசியூம் பண்றோம். சேம் வித் விமன். ஹஸ்பண்ட் நல்லா இருந்தாதான் நான் பக்தி பண்ண முடியும் நினைக்கிறது நம்ம தப்பு. அப்பனா we are putting a condition. கிருஷ்ணா எனக்கு நல்ல ஹஸ்பண்ட் கொடுத்தா என்னால உனக்கு டிவோஷன், ஏன் இல்லைன்னா பண்ண முடியாதா? 50 வயசு கிடைக்குதுன்னா 50 வயசு பிரேயர் பண்ணாம இருப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கணவன் மனைவி அமைவதெல்லாம் அவன் செஞ்ச கர்ம வினைப்படிதான் இல்ல மாதாஜி. மாதாஜி. அதனால நம்ம சொன்னா 50 வயசுல நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கிறாருன்னா அது வரைக்கும் நான் வந்து கான்சியஸ்ல இல்லாம இருந்தா நான் தானே லூஸ் பண்றேன் பக்திய. எக்ஸலென்ட். ரெண்டு ஆன்சருமே கரெக்ட். இதெல்லாம் நம்ம செய்ய கர்மையினால வந்தது. நீ வந்து பண்ண கான்சியஸ் இருக்கிறதால யூனோ யூ காண்ட் நம்ம பண்ற. அதனால நான் ரெண்டுமே கெட்ட ஹஸ்பண்ட் சொல்ல, நல்ல ஹஸ்பண்டா இருந்தா இன்னும் ப்ராப்ளம். ஓகே, நல்ல ஹஸ்பண்டா இருந்தா நம்மளுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் ஆயிடும் இல்லையா? அச்சுச்சோ நம்ம வந்து ஹஸ்பண்டை கவனிக்கணுமேனு. கெட்ட ஹஸ்பண்டா இருந்தாலாவது ஐயோ பயம் இருக்கும். நல்ல ஹஸ்பண்ட்னா எமோஷன். ரெண்டு விதத்துலயுமே நம்மளுக்கு பயம். ஒன்னு வந்து மென்டல் ஃபியர், இன்னொன்னு எமோஷனல் ஃபியர். ரைட்? எப்படி இருந்தாலும் பயம் இருக்கு. ஸோ நான் ஹஸ்பண்ட் சொன்னது வைஃபை எடுத்துக்கோங்க, இதர் வேஸ். ஸோ ரெண்டு. அதனால எதுக்கு நான் சொல்றேன்னா பியோர் டிவோஷனல் சர்வீஸ்னா அன்கண்டிஷனல். இது இருந்தாதான் நான் செய்வேன் அப்படின்றது இல்லாததான் பியோர் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா சச்சி மாதாக்கு எக்ஸ்பிளனேஷன் சொல்றாரு. அவர் பண்ணது தப்புன்னு இல்லை, ஆனா இஸ் டெல்லிங் நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால என்னை வந்து மன்னிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்றது வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து அது கரெக்ட் அப்படின்றதும் அவர் கிளாரிஃபை பண்ணுவாரு. ஆனா அவரோட பாவம் என்னன்னா இஸ் கிவிங் இம்பார்ட்டன்ஸ் டு த மதர். சன்னியாசி ஆர்டர் எடுத்தா கூட இம்பார்ட்டன்ஸ் டு த மதர் கொடுக்குறாருன்றதுக்கோசரம் தான் இந்த ஸ்டேட்மெண்ட். கிளியரா புரிஞ்சுச்சா? இது வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय। नामाचार्य हरिदास ठाकुर जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे। பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி சான்ஸ் கிடைக்கலன்னா அவங்க வந்து தானிஸ்ரீ மேம் கிளாஸ் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இந்த கிளாஸ்ல சான்ஸ் இருக்கு, அப்படியே கண்டினியூ ஆகணும் கிளாஸஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஏதாவது சந்தேகங்கள்? ஹரே கிருஷ்ண மாதாஜி, எனக்கு ஒரே ஒரு டவுட் மாதாஜி. இப்ப நம்ம பகவானை அடையறதுக்கு நம்ம இந்த வேத சாஸ்திரங்களை கண்டிப்பா நம்ம படிச்சுதான் ஆகணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மாதாஜி. வேணாம், வேதங்களை படிச்சுதான் படிக்கணும்ன்றது இல்ல. பட் பகவானே எப்படி அடைய? நான் உங்க வீட்டுக்கு வரேன் மாதாஜி, எனக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க எனக்கு சமையல் அரேஞ்ச் பண்றீங்க. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. என்ன சமையல் அரேஞ்ச் பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு தெரிஞ்சு நான் செஞ்சு வைப்பேன். எப்படி தெரியும் உங்களுக்கு? எப்படி தெரியும் உங்களுக்கு எனக்கு என்ன பிடிக்கும்னு? உங்களையே கேட்டுட்டு கேட்பேன் தான் மாதாஜி, உங்களை கேட்பேன் என்னென்ன உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. என்கிட்ட கேட்டுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி சமைப்பீங்க. இப்போ நான் வந்து ரீச்சே ஆகல போன்ல, நீங்க என்ன பண்ணுவீங்க? நார்மலா நம்ம எல்லாம் சொன்னா பரவாயில்ல, சொல்லலன்னா என்ன பண்றது? நீ எது வேணாலும் குடுமா அப்படின்ட்டீங்கன்னா நான் எதுவுமே பண்ணல மாதாஜி. நான் உங்களுக்கு வீட்டுக்கு லஞ்சுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனை ஆஃப் பண்ணிட்டேன். உங்க வீட்டுக்கு 12 o'clock லஞ்சுக்கு வர போறேன். மாதாஜி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது கேட்டா தெரிஞ்சவங்கள ரைட்? நாமனிஷ்ட பிரபுக்கு ஏதாவது சர்வ் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் எனக்கு கால் வந்துடும், மாதாஜி என்ன அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஓகே, எதுக்கு சொல்றேன்னா தெரிஞ்சவங்கள நெக்ஸ்ட் ஆன் ரீச். ரெண்டாவது இவ்வளோ மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. அதனால சில தடவை எனக்கு வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும், நான் இதை பத்தி கேட்கணும் அப்படின்னா ஸ்ரீவத்சா பிரபு நான் இதை கேட்கணும் அப்படின்னு டைரக்டா நீ ஃபோன் பண்ணு அப்படின்னு. இல்ல நான் திங்க் பண்றேன் அப்படின்னே நியூஸும் போகும். இப்ப நான் பண்ணியிருக்க மாட்டேன். ஸ்ரீவத்சா பிரபு வந்து ராதிகா பேசணும் ஏதோ நினைக்கிறாங்க அப்படின்னே நாமனிஷ்ட பிரபு கால் பண்ணுவார். ராதிகா வாட் அப்படின்னுவார். அவர் இன்ஃபேக்ட் சில தடவை தோன்றாலும் மைண்ட்ல தோணினாலே வந்து பேசணுமே இவர்கிட்ட அப்படின்றச்சே நிறைய தடவை பிரபு கால் பண்ணுவார்.
நிறைய தடவை நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு பௌதிகத்துல இருக்கிறச்சையே கனெக்ட் பண்ண முடியுது. உங்களுக்கும் அதான் இருக்கும். நிறைய இன்ட்யூஷன் நம்ம நினைப்போம், நம்ம பையன் கால் பண்ணுவான், இந்த மாதிரி பசங்க விஷயத்துலயும் ஆயிருக்கு. ஸ்பிரிச்சுவலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ கிருஷ்ணருக்கு எப்படி கனெக்ட் ஆகும்? எதுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு ஆர்டினரி பர்சன் நான் உங்க வீட்டுக்கு வரைச்சே பிடிச்சுதா, எனக்கு என்ன பிடிக்குதுன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்க, ஏனோ பண்ணி வச்சா சாப்பிட்டு தொலைட்டோம் அப்படின்னு இருக்கிறது இல்ல. அப்போ கிருஷ்ணருக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கலன்றது தெரிஞ்சுக்கிட்டு தானே இப்ப மாதாஜி அவருக்கு போய் அடைய முடியும். பக்தின்றது வந்து தானா பண்ணலாம், ஆனா வி won't know the process. எக்ஸாம்பிள், பிரசாதம் டெய்லி பண்ணுவோம் மாதாஜி, பால் உண்டி இப்ப வைப்போம். ஆனா டெய்லி சமைச்சு வைப்போமா அப்படின்னா the answer is no. சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது, ரைட். ஆனா எந்திரிச்சோடனே பால் வைக்கிற ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சின்னப்பத்துல இருந்து. எங்க அம்மா பொறுத்த வரைக்கும் பிரசாதத்துக்கு ரசம்லாம் எப்படி வைப்பேன், ரசத்துல ஒன்று தண்ணி தான் இருக்கு, அதை போய் சாமிக்கு வைப்பியான்றதால ரசம் வைக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு கூட மனசு வராது எங்க அம்மாக்கு. ஆனா சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, யத் கரோஷி யத் அஷ்னாசி, முடிங்கப்பா ஸ்லோகத்தை. यत् करोषि यत् अश्नासि यत् जुगोषि यत् ददासि यत् तपस्यसि कौन्तेय तत्पुरुष्व मदर्पणम्. எக்ஸாமுக்கு படிச்சா கூட பிரியமா இருக்கிறதா ஒண்ணு நிக்கோன்னு. பிரேமா மாதாஜிக்கு இந்த ஸ்லோகா ரொம்ப பிரியம், அதனால அவங்களுக்கு பாருங்க ஞாபகம் இருக்கு. இதெல்லாம் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருந்தாலும் ஏன் நிக்கல, ஏன்னா எக்ஸாம் கோசம் படிக்கிறோம். சோ கமிங் பேக் டு மாதாஜி, மீனாட்சி மாதாஜி, மாதாஜி சாஸ்திரங்கள் படிச்சாதான் பக்தி வருமானு இல்ல, சாஸ்திரங்கள் படிக்கலன்னா நமக்கு பக்தி வரல, அதனால படிச்சிட்டு இருக்கோம். சாஸ்திரங்கள் படிக்கலனாலும் பக்தி வந்திருந்தா ப்ராப்ளம் இல்லை, ஆனா நம்மளுக்கு வரலன்றதாலதான் நம்ம இங்க இருக்கோம். இல்லைன்னா சத்தியயுகா திரேத்த யுகாலேயே நம்ம அங்க போய் சேர்ந்திருப்போம். கலியுகால இருக்கோம், ஆனா நம்ம வந்து ஃபாலோ பண்ணல. we are all outcasted people. நம்மலாம் வந்து படிக்காதவங்கள். அதனால ஒன்லி வே ஆஃப் டூயிங் இட் இஸ் படிச்சு சாதன பக்தி பண்ணணும். ராகானுகா பக்தி இருந்தா கிரேட். அதுக்கு கோபியர்கள்லாம் சாஸ்திரங்கள் படிச்சாங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி. அதான் நான் சொன்னேன், ராகானுகா பக்தி இருந்தா கிரேட். நீங்க கேப்பீங்கன்னு தெரியும், எனக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களோட. ராகானுகா பக்தி இருந்தா கிரேட். அதுக்கு வந்து நம்ம விரஜல பிறந்திருக்கணும். நீங்க யாராவது விரஜல பிறந்திருந்தா படிக்க வேண்டாம். யாராவது பிறந்திருக்கீங்களா? இல்ல இல்லையா? அப்ப படிக்கணும். கிளியரா? விரஜாவலையும் படிக்கல, சாஸ்திரங்களையும் படிக்கல, இன்னும் அந்த அளவுக்கு எல்லாம் வரல. இதுவும் இல்ல அதுவும் இல்ல. மாதாஜி, ஐ வாண்ட் டு ட்ரீட் யூ ஃபார் மெடிசன். மாதாஜி, காலமா நீங்க எல்லாம் வைத்தியரா? நோ. மாதாஜி, அப்ப மெடிசன் படிச்சிருக்கீங்களா? நோ. ஆனா நான் மெடிசன் கொடுப்பேன், சாப்பிடுவீங்களா? மாட்டீங்கல்ல? அதே மாதிரிதான். ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி கன்வின்ஸ்டா? தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி வீட்டுக்கு போறேன், நான் போயிட்டு நான் மாதாஜி காலையில இருந்து உங்களுக்கு சமைச்சு போட்டிருக்கேன் மாதாஜி. சிக்கன் 65, மட்டன் சுக்கா, அப்புறம் 4 கிளாஸ் ஆல்கஹால். நீங்க சாப்பிடவே இல்ல மாதாஜி அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும் மாதாஜி? இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப சப்போஸ் வரீங்க நீங்க இல்ல யாராவது வராங்க, பிடிச்சதா பிடிக்கலையா நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னா நம்ம கிருஷ்ணர் நினைச்சுக்கிட்டே சமைக்க வேண்டியதுதான். அவங்களுக்கு பிடிக்கணும், அவங்களுக்கு வந்து இதை ரசிச்சு சாப்பிடணும். கிருஷ்ணா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு வேண்டிட்டு சமைச்சிட்டா அவங்க சாப்பிட்டுருவாங்க. அதே சிச்சுவேஷன் நம்மளுக்கு வரும். சாஸ்திரங்கள்ல நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் ஒண்ணு படிக்கலன்னா, இது பண்றது கரெக்டா தப்பான்னு தெரியலன்னா, அந்த மாதிரி டைம்ல நம்ம எக்ஸெப்ஷன் எடுக்கலாம். நீங்க சொன்னீங்க தெரியுமா, தட்ஸ் an exception, not a rule. ரைட்? அதே மாதிரி அந்த மாதிரி டைம் கோச்சு நெட் என்னமோ நீ சரியா இல்ல.